JBL ஸ்பீக்கர் பெஸ்ட்டா இல்லை மார்ஷல் ஸ்பீக்கர் பெஸ்ட்டா? JBL ஸ்பீக்கரா இல்லை மார்ஷல் ஸ்பீக்கரா? JBL-ஆ மார்ஷலா? JBL-ஆ மார்ஷலா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என் முன்னாடி இருக்க 2 டாப் ரேட்டட் அண்ட் 2 டாப் பிராண்டட் 2 ப்ளூடூத் ஸ்பீக்கரோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸோட ஜாம்பவான்கள் 2 பேர் தான் என் முன்னாடி இருக்காங்க. சொல்லப்போனால் ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸோட தளபதி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அண்ட் ப்ளூடூத் ஸ்பீக்கரை தலைன்னு சொன்னால் அது மார்ஷலாக தான் இருக்கும். ஸோ இந்த கையில் மார்ஷலும் தளபதியான JBL-ங்க அந்த கையில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேரோட மார்ஷல் பெஸ்ட்டா JBL பெஸ்ட்டா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். நான் உங்கள் லிசன் டு ஜி. ஸோ இந்த மார்ஷல் எம்படட் 2-ஓட அன்பாக்சிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம வீடியோவை கொடுத்துருந்தோம். பார்க்காதவங்க யாரும் இருந்தால் ஐகார்டை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் மார்ஷல் அன்பாக்சிங் வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, மார்ஷல் ஸ்பீக்கர்ஸ் நல்லமா அண்ட் JBL ஸ்பீக்கர் நல்லமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த கன்ஃபியூஷன் ஆரம்பத்தில் எனக்கு கூட இருந்துச்சு. நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்குது. இது ஒரு காமன் கொஸ்டின் தான். ஏன்னா JBL-ம் நல்ல பிராண்ட் அண்ட் நல்ல சவுண்ட் குவாலிட்டி, அண்ட் சேம் டைம் மார்ஷலும் நல்ல பிராண்ட், நல்ல சவுண்ட் குவாலிட்டி. ஸோ இது 2ல் எது நம்ம வாங்குறது வர்த் இனஃப், அப்படி எது வாங்கினா நம்மளுக்கு வேல்யூ, ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குற காசுக்கு எது வேல்யூவாக இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வாங்கும்போது ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்கும். ஸோ JBL நல்லமா மார்ஷல் நல்லமா நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோவை தான் இருக்க போது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் கடைசியில் உங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், மார்ஷல் பெஸ்ட்டா இல்லை JBL பெஸ்ட்டா, இல்லை 2மே நல்லனா நம்ம தான் டிசைட் பண்ணி வாங்கணுமா அப்படிங்கிறது ஒரு கன்க்ளூஷனோட சரி, ஒரு சொல்யூஷன் சரி உங்களுக்கு கட்டாயம் வரும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா மார்ஷல் பிராண்ட். ஸோ மார்ஷலில் எம்பட்டன் 2 தான் இங்கே என் கையில் இருக்குது. ஸோ இது மார்ஷல் எம்பட்டன் 2. ஸோ அதே மாதிரி இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா JBL சார்ஜ் 5 அப்படிங்கிற மாடல் தான் இந்த JBL ப்ளூடூத் ஸ்பீக்கர். ஸோ நம்ம மார்ஷல் எம்பட்டன் 2 அண்ட் JBL சார்ஜ் 5லையும் ரிவ்யூ தான் நீ பார்க்க போகிறோம். ஸோ மார்ஷல் வர்சஸ் JBL. ஸோ நம்ம ஃபஸ்ட்டாக எந்த ஸ்பீக்கர் பார்க்கலாம்? நம்ம ஃபஸ்ட்டாக மார்ஷல் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் சவுண்ட் குவாலிட்டி, சவுண்ட் டெஸ்டிங், இதில் என்னென்ன ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு மார்ஷல் உள்ளதை பார்க்கலாம். பிறகு JBL-ல என்னென்ன ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்குது அண்ட் சவுண்ட் குவாலிட்டி என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத JBL ஸ்பீக்கரில் கூட பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மார்ஷலுங்கிற எம்ப்ளமை இவங்க ஸ்பீக்கரில் ஃப்ரண்ட் ஃபேஸில் கொடுத்துருக்காங்க. கோல்ட் கலரில் கொடுத்துருக்காங்க அண்ட் ஸ்டீல் மெட்டீரியலில் பார்க்க ரொம்ப கிளாஸியாக இருக்குது. அண்ட் இவங்களோட பவர் ஆன் பட்டன் கூட பாருங்கள், மிடில் கோல்ட் கலரில் தான் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இவங்களோட ஸ்பீக்கர் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஒரு சிந்தட்டிக் லெதர் மெட்டீரியல் மாதிரி தான் இருக்குது. பட் இது பியூர் லெதர் இல்லை, சிந்தட்டிக் லெதர், ஒரு எக்ஸின் மாதிரி இருக்கும். பார்க்க கிளாஸி லுக்காக தான் இருக்குது. அண்ட் க்ரீம் கலரும் ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பேட்ரி இண்டிகேட்டர் அண்ட் ப்ளூடூத் பவர் பட்டன் இருக்குது. சைடில் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சார்ஜர் போர்ட் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதில் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ஷல் எம்பட்டட் 2 ஒரு ஸ்டீரியோ வேர்ஷன் ப்ளூடூத் ஸ்பீக்கராக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி பாருங்கள் அவங்களோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள் 360 டிகிரி சவுண்ட் வித் 2 ஸ்டீரியோஃபோனிக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்டீரியோஃபோனிக் டிசைனில் தான் இந்த எம்பட்டட் 2 டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் டுவல் ஸ்பீக்கர், அதாவது ஸ்பீக்கரில் ஃப்ரண்ட் ஃபேஸும் சரி பேக் ஃபேஸும் சரி 2 ஸ்பீக்கர் இருக்கனால 360 டிகிரியில் சவுண்ட் கேட்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது தான் மார்ஷல் சிக்னேச்சர் சவுண்டுன்னு சொல்லி அவங்க கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, பின்ன 360 டிகிரியில் சவுண்ட் வரக்கூடியதாக இருக்குது. அண்ட் 30+ ஹவர்ஸ் போர்ட்டபிள் ப்ளே டைம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 30+ ஹவர்ஸ்க்கு, அதாவது ஒரு நாளை விட கூட நீங்கள் ஒருக்கா பண்ணினீங்கன்னா அது நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணாமலே
30+ ஹவர்ஸ்க்கு இதில் சார்ஜ் நிற்கும் அப்படின்னு கண்டினியூஸாக ப்ளே ஆகி 30+ ஹவர்ஸ்க்கு இதில் சார்ஜ் நிற்கக்கூடியதாக ஒரு பேட்ரி கம்பேக்ட் வந்து இதில் மார்ஷல் எம்பட்டட் 2ல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ். அண்ட் IP67ன்னு இப்போ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து வாட்டர் ரெசிஸ்டனும் அண்ட் சேம் டைம் டஸ்ட் ரெசிஸ்டனும் இதில் இருக்குது. இது ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ். அண்ட் ஸ்டக் மோட்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டக் மோட் வந்து நீங்கள் ப்ளூடூத் கனெக்ஷனில் 2-3 மார்ஷல் ஸ்பீக்கர் கூட ஒரே கனெக்ஷனில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ளூடூத் வந்து 5.1 ரேஞ்சில் வந்து ப்ளூடூத் வந்து இதில் ஒர்க் ஆகுது. அண்ட் ரீசைக்கிள் பிளாஸ்டிக் மெட்டீரியலில் தான் இது வந்து மேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இது மார்ஷல் எம்பட்டன் 2ல் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸாக இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம இதை இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுறது அண்ட் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது எப்படின்னு பார்க்குறதோடு ஒரு சவுண்ட் டெஸ்டிங்கையும் பார்த்துடலாம். நம்ம இப்போ JBL சார்ஜ் 5ல் உள்ள ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த JBL லோகோ பார்த்தீங்கன்னா ஸ்டீல் மெட்டீரியல் நல்ல போல்டாக பெருசாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பார்க்க அட்ராக்டிவாக இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பவர் ஆஃப் பட்டன் இருக்குது, ப்ளூடூத் பட்டன் இருக்குது, அண்ட் ப்ளே பட்டன் இருக்குது. அண்ட் இங்கே வால்யூம் ப்ளஸ் மைனஸ் பட்டனும் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம 8 ஷேப்பில் பார்ட்டி பூஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் ஆப்ஷனும் இந்த சார்ஜ் 5ல் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சார்ஜர் கனெக்ட் பண்ண ஒரு போர்ட் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு கவர் கூட வச்சுருக்காங்க. ஸோ அந்த கவர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம். ஸோ இது சார்ஜிங் போர்ட். அது பக்கத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் வந்து நம்ம கனெக்ட் பண்ணலாம். இது பவர் பேங்க் போர்ட்டாக இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸாக இருக்குது சார்ஜ் 5ல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு டிசைன் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் ரஃப் சர்ஃபேஸாக இருக்குது. இந்த ஸ்பீக்கர் மொத்தமாகவே ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியல். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் ரஃபாக இருக்குது. ஸோ இது வந்து கையில் நம்ம ஸ்பீக்கரை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் grip ஆகும். அண்ட் எங்கேயாச்சும் நிப்பாட்டி வைக்கிறதுனா கொஞ்சம் அது ஒரு பேலன்ஸ் ஒரு ஸ்டெடியாக வைக்கக்கூடிய மாதிரி ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்குறதுக்கு அது மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுவும் கொஞ்சம் ரொம்பவே நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்பீக்கரில் 2 சைட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்ட்டாக இருக்கும், கொஞ்சம் அமுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது ஏன் இப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சவுண்ட் கேட்கும்போது அதில் வந்து உள்ள பேஸ் வந்து இந்த 2 சைடில் தான் அவுட் ஆகக்கூடியதாக இருக்கும். இது நீங்கள் ஒரு மியூசிக் ப்ளே பண்ணக்குள்ள இந்த 2 சைடு வந்து மூவ் ஆகிறது வந்து ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். நீங்கள் அது மியூசிக் ப்ளே பண்ணக்குள்ள நீங்கள் அதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆக்சுவலாக JBL ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா பேஸுக்காகவே டிசைன் பண்ண ஸ்பீக்கர்ஸாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஏற்கனவே JBL ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறவராக இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ JBL ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜ் 5ல் வந்து டுவெல் JBL பேஸ் ரேடியேட்டர்ஸ் வந்து 2 ஸ்பீக்கர்ஸ் வந்து இதில் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் முதல் சொன்ன மாதிரி பார்ட்டி பூஸ்ட் ஆப்ஷனும் இந்த JBL சார்ஜ் 5ல் கொடுத்துருக்காங்க. இந்த பார்ட்டி பூஸ்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுக்கு மேலே அதிகமாக 2-3 JBL ஸ்பீக்கர் கூட
ஒரு ப்ளூடூத் கனெக்ஷனில் கனெக்ட் பண்ணி நம்ம ஒரே மியூசிக்கை வந்து என்ஜாய் பண்ணலாம். இது வந்து ஒரு பார்ட்டி வைப்பை வந்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கட்டாயம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் ப்ளே டைம் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் பேட்டரி சார்ஜ் வந்து 20 ஹவர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இதே மார்ஷலில் வந்து 30+ ஹவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல மார்ஷல் வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதில் வந்து 20 ஹவர்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க JBL. அண்ட் வாட்டர் ப்ரூஃப் அண்ட் டஸ்ட் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா IP67. ஸோ இது வந்து சேமாக தான் இருக்குது. மார்ஷலில் இதே IP67 வாட்டர் ப்ரூஃப் அண்ட் டஸ்ட் ப்ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வயர்லெஸ் ப்ளூடூத் ஸ்ட்ரீமிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி 2 ஸ்மார்ட் ஃபோன் வந்து கனெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஸோ மார்ஷலில் இந்த 2 ஸ்மார்ட் ஃபோன் ஆப்ஷன் இல்லை. இதில் வந்து JBL 2 ஸ்மார்ட் ஃபோன் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த ப்ளூடூத் ஸ்ட்ரீமிங்கில் வந்து JBL வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. அதோடு நம்ம நெக்ஸ்ட் JBL ஒரு சவுண்ட் டெஸ்ட்டையும் பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வீடியோ பார்த்த வரைக்குமே புரிஞ்சிருக்கும் எம்பட்டன் 2 பெஸ்ட்டாக இல்லை JBL சார்ஜ் 5 பெஸ்ட்டாக அப்படிங்கிற உங்களுக்கே ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்திருக்கும். அண்ட் நீங்களே டிசைட் பண்ணியிருப்பீங்க மார்ஷல் எம்பட்டன் பெஸ்ட்டாக இல்லை JBL சார்ஜ் 5 பெஸ்ட்டாக அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக நீங்களே டிசைட் பண்ணியிருப்பீங்க. ஸோ என்னோட பர்சனல் ஒப்பீனியனாக நான் வந்து பார்த்ததில் எனக்கு மார்ஷல் எம்பட்டன் 2 தான் ரொம்பவே பிடிச்சது. JBL 5 நல்ல பெஸ்ட்டான ஒரு ஸ்பீக்கர் தான். ஒவ்வொருத்தரோட ஒப்பீனியனுக்கு ஒவ்வொருத்தரோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பிராண்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி எனக்கு வந்து எப்பயுமே மார்ஷல் தான் ரொம்பவே ஃபேவரட். அண்ட் மார்ஷல் எம்பட்டன் 2 எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அண்ட் உங்களுக்கு JBL சார்ஜ் 5 அல்லது JBL பிராண்ட் கூட ரொம்பவே பிடிச்சதாக இருக்கலாம். அண்ட் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதை வச்சு அண்ட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதை வச்சு மூலமாக உங்களுக்கு வந்து மார்ஷல் பிராண்ட் தான் பிடிக்குமா இல்லை JBL பிராண்ட் தான் பிடிக்குமா, மார்ஷல் எம்பட்டன் 2 இல்லாட்டி JBL சார்ஜ் 5 இதில் எது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது, உங்களோட ஃபேவரட் எதுன்னு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வந்து பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அதோட டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி நம்ம லிசன் டு ஜே சேனலோட இன்ஸ்டாகிராம் பேஜு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அன்டில் தென் டேக் கேர், பை பை.